time we knew her like from 73 years. So initially she had CA breast, but that was done outside. Adukapra she came for follow-up ingada. Initially Dr. Jayaraman sir was a diabetologist and general physician. So every year she used to come with one problem. So adukapra she was detected with CA esophagus. Adukapra she got her treatment done here in Kauvery. She had radiotherapy. Adukapra when she came back she had spine TB. The following 2 years left. Then even in COVID she was admitted because she had mucormycosis. So everything she had a problem. And then finally she came, in the last 6 months she was coming almost every week. She used to be in the hospital for breathlessness. வீட்டில் வந்து அவங்கனால ஒரு இடத்துக்கு கூட அவங்கனால நகர முடியாது. Otherwise she is very alert. நல்லா பேசுவாங்க, நல்லா சாப்பிடுவாங்க. She didn't have any other problem. But ஆனால் அவங்கனால எந்த வேலையும் செய்ய முடியல. But my cousin brother, he was very particular that Amma has to be independent. So he was also telling, every week I can't come to the hospital, Kavita. வருவாங்க, நல்லா ஆயிடுவாங்க, கூட்டிட்டு போவேன், திருப்பியும் வராங்க. So this is when Dr. Sundar sir பார்த்துட்டு, he advised us for the surgery. Thank you, ma'am. So he had told that we can go for a search on a மாதிரி procedure பண்ணிக்கலான்ட்டு. But அவங்க initially I was thinking they won't go for it. So I thought 83 years perhaps அவர் வந்து யோசிப்பாரு நான் நினைச்சேன். But thanks to my family, they were very much reassured with the cardiologist and the way it was explained to them, and I think the way it was approached, the way it was told, it really the full trust order, they went for the procedure. And I really thank the entire Kauvery team, Anantharaman sir, for the hope he gave us, and she's doing excellently now. Veetla nalla, she's absolutely fine, no breathlessness. At this avங்களுக்கு இப்ப மூச்சே அந்த ஒரு இடத்துக்கு போகணும், சாப்பிடணும், டேபிளுக்கு போகணும், பாத்ரூம் போகணும்னா she's not having any problem. She's able to be mobile inside the house. And also I thank sir for the home care also. Our Kauvery home care is also doing an excellent job, and physiotherapy. Thank you sir. Thank you. Second thing, in the covered portion it has to be there. அது மேலே போச்சுன்னா இந்த ஓப்பன் செல்ஸ் வழியாக blood போகும், இல்லை போச்சுன்னா it will obstruct. So we covered this up to 80% rather than 40%. Show that model. So this is the 3D modeling of the heart. This is the same patient's heart. This is patient's heart. The CT scan images have been sent to Bombay, and it has been 3D printed, and we got this. So I'm showing whatever he has, butterflying the heart, and I'm showing this. So this is the left atrium, left ventricle, and what he was talking, the mitral annular calcification is this orange color, and he was putting the valve in this place. So adala we have to keep the valve this direction. So that's what's done. So every பண்ணும்போது, because it's covered up to 80%, there was no leak, and as well as the valve was holding, and the valve was not moving. Sorry, we cannot place it. Yeah. Okay. So this is a slightly bigger valve. So that's what the orientation will be. Yeah. So இப்படி தான் இருக்கும். So patientல பார்க்கக்குள்ள this valve will be there, this balloon will keep pushing. So procedure முடிஞ்சப்பறம் everything was removed. The valve is sitting nicely now. Balloon இருக்கு. So the valve will be loaded on top of the balloon. A balloon load பண்ணதுக்கு அப்புறம் then we'll take this whole catheter through the groin, right side of the heart, cross over left side of the heart, everything over the wire. And go to valve when it is across the valve. So when it is across the valve, then we'll inflate the balloon. Balloon inflate பண்ணும்போது the valve will stay there, and then we'll remove the balloon. Once we remove the balloon, the valve will stay. So if you have a good anchor like surgical valve, it will stay. Problem வந்து இந்த valve calciumல வந்து stay பண்றது கஷ்டம். So that is the reason. This is the external wrap that is stitched. It's stitched by the surgeons. It serves two purposes. One வந்து it gives the anchor. Second thing, it will swell up. If you put it in the blood, it will swell up. அது swelling வரும்போது, if I am putting it in an elliptical orifice like this, the small holes on both sides, as it swells up, it will fill the hole. அதில் வந்து clot form ஆகி, then it will heal. அப்போ by 1 week there will not be any leak. On table there was no leak for this patient, but even if you have mild leak, this felt swelling up. That's what the surgeons do, because surgical felt is meant for that, and it swells up, it clots, it heals. So
These were all the issues we were thinking about. The leak, the obstruction, as well as anchoring. But all of them were countered by this technique. Now we are going to publish this, and this will probably be adapted as the technique of choice for the valve in mitral annular calcium. Because you don't need to open the chest. The second thing, it will be percutaneous procedure. And third, there are a lot of patients with this condition where patients are left to suffer without surgery. We already have 4 patients waiting. Now that we have done the first one, I have 2, Sundar has got 1, and then 1 more consultant. So we have 4 cases, so we'll probably do that. But we're planning to do each case with the same technique, with the same modeling, and with the same team, so that if you do it together, I think your outcomes will be better. The more you do it together, it's better, rather than just doing individually. Aravindan sir, please. ஃபஸ்ட்டு தமிழில் சொல்லிக்கலாம், அப்புறம் தமிழில் அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் அனந்தராமன், மூத்த இருதய நிபுணர், காவேரி மருத்துவமனை, ஆழ்வார்பேட். டாக்டர் அருண்குமார் சார், மூத்த அறுவை சிகிச்சை, இருதய அறுவை சிகிச்சை நிபுணர். டாக்டர் ஆஷிக், ரேடியாலஜிஸ்ட், அண்ட் டாக்டர் மகேஷ் சார், மெடிக்கல் டைரக்டர். அண்ட் டாக்டர் கமல் அண்ட் மிஸ்டர் ஐஎன்ஆர், அவங்கள கேத்லா ப்ளஸ் மை அசோசியேட். இன்றைக்கி வந்துட்டு we are going to talk about ஸ்பெசிஃபிக்காக ஒரு ப்ரொசீஜர். என்ன அப்படின்னு சொன்னாக்கா, ஹார்ட்டை பொறுத்த மட்டும் 4 வால்வ் இருக்கும். மைட்ரல் வால்வ்ன்றது மேலே லெஃப்ட் சைடில் லெஃப்ட் ஏடிஎம்லேருந்து லெஃப்ட் வென்ட்ரிலுக்கு பிளட்டு கொண்டு போகிறது அயோட்டிக் வால்வ். அப்புறம் ரைட் சைடில் ட்ரைகஸ்பிட் அண்ட் பல்மினரி. இந்த அயோட்டிக் வால்வ் சுருக்கம் வர்றது நிறையா வயசானவங்களுக்கு. அது இப்போது ஸ்டாண்டர்ட் ப்ரொசீஜர் ஆகிடுச்சு. சர்ஜரி இல்லாமல் டிரான்ஸ்கேத்தீட்டர் அயோட்டிக் வால்வ் ரீப்ளேஸ்மெண்ட் வந்து ஸ்டாண்டர்ட் ப்ரொசீஜர். பண்ணிட்டா 48 ஹவர்ஸில் டிஸ்சார்ஜ் பண்ணிக்கலாம். பட் மைட்ரல் வால்வ், நேட்டிவ் மைட்ரல் வால்வ் என்னும்போது அந்த மைட்ரல் வால்வ் சுற்றி ஒரு ஃபைப்ரஸ் இது இருக்கும், நல்லா டஃப்பாக இருக்கிறதுக்கு. ஏன்னா ப்ரெஷர் டிஃப்ரென்ஸ் அதிகம் லெஃப்ட் வென்ட்ரிக்கிளுக்கும் லெஃப்ட் ஏட்ரிக்கும் நடுவில். பட் சில பேருக்கு அந்த ஃபைப்ரஸ் இது வந்து கால்சியம் ஆகிடும். கால்சியம் ஆகிட்டால் அதுக்கு பேர் மைட்ரல் ஆனுலார் கால்சியம்னு சொல்கிறது. இந்த மைட்ரல் ஆனுலார் கால்சியம் வரக்குள்ளே சில பேருக்கு சுருக்கம் வரும் வால்வில், சில பேருக்கு வால்வில் லீக் வரும். இந்த பேஷண்ட்டுக்கு ரெண்டுமே இருந்தது, சுருக்கம் அதிகமாக இருந்தது, லீக்கும் இருந்தது. அப்படி இருக்கும்போது இந்த டிரான்ஸ்கேத்தீட்டர் வால்வ் அதில் கொண்டு போய் பொருத்துறது கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா ஒன்று அங்கே ஆங்கரிங் அங்கேயே பொருந்தணும், ரெண்டாவது வால்வை சுற்றி லீக் வரக்கூடாது. மைட்ரல் வால்வ் வந்து எலிப்டிக்கல் ஸ்ட்ரக்சர், நம்ம போடுற வால்வ் வந்து சர்க்குலர் ஸ்ட்ரக்சர். தேர்ட் திங் வந்து இந்த மைட்ரல் வால்வும் பிளட் வெளியில் போகிறது, லெஃப்ட் வென்ட்ரிக்கல் அவுட் ஃப்ளோ ட்ராக்ட்னு சொல்கிறது, அதுவும் ரொம்ப க்ளோஸ்லி அசோசியேட்டட். இந்த வால்வ் ரொம்ப டீப்பாக போச்சுன்னா அதை அப்ஸ்ட்ரக்ட் பண்ணும், ரொம்ப மேலே வந்துச்சுன்னா அந்த வால் வழியாக லீக் வரும். ஸோ இதுக்கு சர்ஜரி வந்து மைட்ரல் ஆனுலர் கால்சியம் சர்ஜரி வந்து ரிஸ்க் அதிகம். அதுவும் ஹெவி கால்சியம் இருக்கும்போது இந்த கால்சியம் ஃபுல்லாக எடுத்துகிட்டு சர்ஜரி பண்ணணும். இந்த கால்சியம் ரிமூவ் பண்ணுற மெக்கானிசமே வந்து பாடியில் ஒரு சிஸ்டமிக் இன்ஃப்ளமேஷன் க்ரியேட் பண்ணும். அதுவே வந்து பேஷண்ட்டுக்கு நல்லதில்லை. ஏன்னா மார்ட்டாலிட்டி ரேட் அப் டு 30% வரைக்கும் இருக்குது 1 மந்தில். டிரான்ஸ்கேத்தீட்டர் வால்வ் அசச் நார்மலாக போடுறது கஷ்டம். ஸோ ப்ரொசீஜர் இப்போ இது வரைக்கும் டெவலப் பண்ணது வந்து அதே டிரான்ஸ்கேத்தீட்டர் வால்வை ஹார்ட் ஓப்பன் பண்ணி மேலே லெஃப்ட் ரைட்டில் வந்து டைரக்ட் விஷுவலைசேஷனில் இம்ப்ளான்ட் பண்ணுறது தான் ஸோ ஃபார் டெக்னிக் ஹஸ் பின் யூஸ்ட். ரெண்டாவது அந்த வால்வை சுற்றி ஃபெல்ட்டுன்னு சொல்கிறது, அதை ஸ்டிச் பண்ணி அந்த சர்க்குலர் இதை எக்ஸ்பேண்ட் பண்ணும்போது மீதி இருக்கிற கேப்பை அந்த ஃபெல்ட் ஃபில் பண்ணிடும். பட் சில பேருக்கு அந்த ஹார்ட்டை ஓப்பன் பண்ணுறதே கஷ்டம். ஸோ இந்த பேஷண்ட் 83 வயசு, 2 தடவை ரேடியோதெரப்பி பண்ணியிருக்கு. ஒன்று வந்து இதுக்கு முன்னாடி சிஏ பிரஸ்ட் கார்சினோமா இருந்து சர்ஜரி பண்ணி ரேடியோதெரப்பி. ரெண்டாவது ஃபுட் பைப் சிஏ ஈசோஃபேகஸ்ன்னு சொல்கிறது, அதுக்கு ரேடியோதெரப்பி கொடுத்துருக்கு. அது ஒரு தடவை ரேடியோதெரப்பி கொடுக்கும்போது உள்ளே இருக்கிற டிஷ்யூலாம் ஒட்டிக்கும். அப்போது சர்ஜரி பண்ண முடியாது, நார்மல் சர்ஜரியும் பண்ண முடியாது, மினிமல் இன்வேசிவ் சர்ஜரியும் பண்ண முடியாது. ஸோ இவங்களுக்கு அடிக்கடி ரெக்கரண்ட் ஹாஸ்பிட்டல் அட்மிஷன், மாதம் 2-3 தடவை அட்மிஷன் இருந்தது. இது போக மற்ற ப்ராப்ளம்ஸும் இருந்தது. ஸ்லீப் ஆப்னியான்னு சொல்லிட்டு அதுக்கு நைட்டில் மெஷின் வைக்கிறது, ப்ளஸ் டிபி இருந்தது 6 months பேக். அப்போது ட்ரீட்மெண்ட் ஆப்ஷனே இல்லாமல் இருந்தாங்க, சர்ஜரியும் இல்லை. ஷி வாஸ் சஃபரிங், தூங்கவும் முடியாது, உட்காந்துட்டே தூங்குறது, கால் வீக்கம், மூச்சு வாங்குறது, இதே மாதிரி இருந்தது மாற்றி மாற்றி. ஸோ தீர்வு எப்படின்னு பார்த்தாக்கா ஹார்ட் டீம்னு சொல்கிறது, கார்டியாலஜிஸ்ட், இமேஜிங் ஸ்பெஷலிஸ்ட், சர்ஜன் எல்லாம் டிஸ்கஸ் பண்ணி ஃபார் த ஃபஸ்ட் டைம் இந்த வேர்ல்டு என்ன பண்ணோம் அப்படின்னு சொன்னால், அந்த சேம் ப்ரொசீஜர் ஹார்ட் ஓப்பன் பண்ணி என்ன பண்ணுறோமோ அது கால் வழியாக ஒரு சின்ன கட் பண்ணி டைரெக்டாக அந்த வால் பொறுத்துனது. ரெண்டாவது வந்து அந்த வால்வை சுற்றி எக்ஸ்டர்னல் ரேப், அடிஷ்னலாக ஒரு ரேப் கொடுத்து, ஸோ அது ஆங்கரிங்க்கு வால் உட்காரத்துக்கு ஹெல்ப் பண்ணும், லீக்கையும் ப்ரிவெண்ட் பண்ணும். ஸோ அது பண்ணதுக்கப்புறம்
அது கொண்டு போயிட்டு அந்த பலூன் வச்சு வால் ஓப்பன் பண்ணிவிட்டு டெக்னாலஜி வந்து 3D எக்கோ அண்ட் சிடி ஸ்கேன் அதை யூஸ் பண்ணி அது ரெண்டுமே கேத்லாபில் வந்து பார்த்து வால்வ் சரியாக பொருந்தினதுக்கப்புறம் அதை எடுத்தது. தேர்ட் மேஜர் ப்ராப்ளம், இந்த வால் பொருத்தும் போது மூமெண்ட் ஒரு சைடு இல்லை ஒரு சைடு இருக்கக்கூடாது, ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். அதுக்கு அயோட்டிக் வேல்வில் ஒரு பலூன் வச்சு இன்ஃப்ளேட் பண்ணி கிஸ்ஸிங் பலூன்னு சொல்கிறது, இங்கே ஒரு பலூன் இங்கே ஒரு பலூன், அப்போது ஓரியன்டேஷன் வில் பி டைரக்ட். ஸோ this is the first time in the world it's been done. கால் வழியா transcatheter, transeptal, mitral, valve in MAC, mitral annular calcium, with so much planning and 3D modeling. Patient is doing well. For 3 weeks ஆயிடுச்சு, she is at home. இந்த breathlessness எதுவும் இல்லை, நார்மலாக இருக்காங்க, நார்மலாக சாப்பிட முடியுது. மொபிலைசேஷன் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணுறாங்க, ஏன்னா அந்த டிபி ஸ்பைன் இருந்ததுனால ரொம்ப நாள் பெட்டில் இருந்தாங்க. இப்போது கொஞ்சம் எந்திரிச்சு நிற்கிறது நடக்கிறது ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு breathlessness கம்ப்ளீட்டாக இல்லை. ஸோ திஸ் இஸ் த ப்ரொசீஜர். சர்ஜிக்கல் சைடோ இல்லை மற்ற சைடோ, இஃப் யூ நீட் டு ஆஸ்க் எனி கொஸ்டின்ஸ் யூ கேன் ஆஸ்க். எந்த அளவுக்கு சேலஞ்ச் ஆச்சு? சேலஞ்ச் அப்படின்னு பார்க்கும்போது there is something called procedural challenge, there is something called cost challenge, and there is something called when it's first in world and the device use பண்ணுறது. ஆப்ரேஷன் எத்தனை மணி சார்? ஸோ ஆப்ரேஷன் as such ப்ரொசீஜர் வந்து 4 hours ஆனது. டிவைஸ் பொறுத்து மட்டும் இந்த மேக் இன் இந்தியா டிவைஸ் மெரிலோட மைவால் யூஸ் பண்ணது. ஸோ தே வேர் குட் எனஃப் டு கிவ் த வேல் ஃபார் திஸ் ப்ரொசீஜர். சர்ஜிக்கல் டீம் டாக்டர் அருண்குமார் சார் இருந்தாங்க. We also had perfusionists, everybody on place. Procedure as such பண்ணுறது ஸ்டெப் பை ஸ்டெப் we had to do it very slowly. So அதனால it took 4 hours. Next time பண்ணும்போது it should be fine. We should be able to complete in less than 1 hour. காஸ்ட் சார்? Total cost was around 16 to 18 lakhs. இன்சூரன்ஸ் கவர்மெண்ட் ஸ்கீமில் கவர் ஆகுது? Insurance, all insurance will cover. Government scheme வந்து specific patients we have to apply and get approval. So this can be done for younger patients also? Younger patients, usually surgery is the best option. If the patient is fit for surgery, still surgery is the best option. இது வந்து only for patients who cannot have surgery. So இந்த 83 வயசுன்னு வந்து அனஸ்தீஷியாலாம் கொஞ்சம் ஆமாம். So that is why we have the cardiac anesthetist. Dr. Nedumaran was there. And a cardiac anesthetist, specifically they are used to dealing with this kind of sick patients, elderly patients. அந்த இண்டக்ஷனும் ரொம்ப ஸ்லோவாக கொடுக்கணும். பட் இது ஜென்ரல் அனஸ்தீசியாவில் தான் பண்ணது. ஃப்யூச்சரில் வி ஷுட் பி ஏபிள் டு டூ இட் அண்டர் லோக்கல் அனஸ்தீசியா அண்ட் செடேஷன். இப்போது அயோட்டிக் வால்வ், டிரான்ஸ்கேத்தர் அயோட்டிக் வால்வ் பண்ணும்போது இப்போ இன்க்ரீசிங்லி அபவுட் 80 to 90% லோக்கல் அனஸ்தீசியா செடேஷனில் தான் பண்ணுறோம், ஜென்ரல் அனஸ்தீசியா கொடுக்கறதில்ல. இந்த ப்ரொசீஜரும் கிராஜுவலாக we will move into. So this procedure only for MAC issues or normal mitral valve problems also can be done, sir? Specific for MAC, and you need something to hold the valve. So mitral annular calcium க்கு பண்ணோம். மற்ற நேட்டிவ் mitral valve ப்ராப்ளம்னு பார்த்தா mitral valve leak due to leaflet problem, mitral stenosis அந்த rheumatic feverல வர்றது. mitral stenosis without calcium இருந்தால் பலூன் பண்ணால் போதும். that is a routine procedure. லீக் இருக்கிற பேஷண்ட்ஸ்க்கு இட்ஸ் பெட்டர் டு ஹேவ் சர்ஜரி. ஏன்னா சர்ஜன்ஸ் வந்து they will be able to repair the leaflet, also reduce the annulus size. அது பெருசாக இருந்தால் அதை இது பண்ண முடியும். சில சமயம் அந்த கீழே வந்து கார்ட்ஸ்ன்னு சொல்கிறது அது அருந்து போயிருக்கும், கார்டல் ரப்சர் இருந்தால் they can put a new cord. ஸோ சர்ஜன்ஸ் அது பண்ணுறது எல்லாமே நம்ம we cannot do it with transcatheter. So specifically for MAC and specifically for severe MAC, if it is mild MAC or moderate இருக்கா, surgery is still an option. But severe MAC, இந்த மாதிரி elderly patients, there is no option. This is the treatment. The patient can come out within 2 days, 3 days out of the Yes. this patient. So shifted out of ICU. But வயசானதுனால ப்ளஸ் மற்ற இஷ்யூஸ் இருந்ததுனால it took almost 1 hour to 1 to 2 weeks to recover. But இதுவே வந்து if there is patients who are like 65-70 with severe MAC with no significant other issues, we should be able to get them out of the hospital within 2 to 3 days.